ஏறுறதுக்கு ஒரு இடமே இல்லையா பாத்திமா? கொஞ்சம் இடிய இந்த பிள்ளைக்கு ஒரு வீடியோ போடுவோம். இந்த தாத்தாக்கு வீடியோ ஒன்று போடுவோம். கொஞ்சம் இறங்கு பாத்திமா? நீ டிஸ்டர்ப் பண்ண வீடியோ எடுத்துக்க ரெண்டு வேலாவே அதனாட்ட வீடியோ காண்டு தண்ணி எப்படி நான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிறேன். இறங்கி கரண்டு போனே கரைச்சல் குத்திக்கிறேன் வயால பிஸ்கெட் என்ன ஆயா பிஸ்கெட் என்ன இறங்கி கரண்டு இறங்கி கரண்டு அங்கிட்டு போய்க்கிறேன் ஏமாத்தியும் ஆலமரத்து அடியிலே பாத்திமா மடியிலே அதோனே பிஸ்கெட் குடு பிஸ்கெட் குடு பாத்திமாட்ட பிஸ்கெட் குடு வெந்தது பிஸ்கெட் குடு பிஸ்கெட் குடு வெந்தது பிஸ்கெட் குடு பிஸ்கெட் குடு வெந்தது பிஸ்கெட் குடு வெந்தது என்னடா ஆஹா தண்ணி வச்சுட்டு சாப்பாட போடுறோம் தண்ணி வச்சுதான் எனக்கு வீடியோ போட்டுக்கிறேன் பைத்தியம் பிடிச்சிக்கிறோம் பற்றியே என்ன இது இதயம் la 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 உங்களை தந்து கருவானே சொக்லைட் என்ன சத்தம் போட்டுக்கறேன் நல்ல நேத்து சொக்லைட் நல்ல நேத்து நல்ல நேத்து நல்ல நேத்து நல்ல நெத்து நல்ல நெத்து சாக்லேட் நல்ல நெத்து நல்ல நெத்து அப்போ போய்க்கிறேன் போ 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 வரேன் அப்புறம் ஒத்துறேன்